கூல் ஃப்ரெஷ் நிறைய எடுத்துக்கலாம். அதை யூஸ் பண்ணி நம்ம இன்றைக்கி ஸ்லைம் ரெடி பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட்டு இது எல்லாத்தையும் நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே இருக்க அந்த பபிள் கம் மட்டும் வந்துட்டு வெளியில் எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு ஜெல்லி மாதிரி இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு பபிள் கம் மட்டும் வந்துட்டு நம்ம வெளியில் எடுத்து பாத்திரத்தில் வந்துட்டு போட்டுக்கலாம். எல்லாத்தையும் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு ஹாட் வாட்டர் அதுக்குள்ளே ஊற்றி ஒரு 13 மினிட்ஸ் அப்படி ஃப்ரீயாக விட்டுட்டோம் அப்படின்னா அந்த சுகர் அதுக்கப்புறம் கலர் எல்லாமே வந்துட்டு போயிடும். தென் அந்த பபிள் கம் மட்டும் வந்துட்டு வெளியில் எடுத்துட்டு இப்படி நல்லா வந்து கையிலேயே ஸ்மாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்மாஷ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் நம்ம கையிலேயே வச்சு வந்துட்டு விளையாடும் போது நல்ல ஒரு ஸ்லைம் மாதிரி நமக்கு ரெடி ஆகி வரும். இப்போ பாருங்கள், கையிலேயே வந்துட்டு நான் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். ஸோ அதனால் இந்த ஸ்லைம் வந்துட்டு சூப்பராக ரெடி ஆகிட்டே வருது. இப்போ நம்மளோட ஸ்லைம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கையில் விளையாட விளையாட கெட்டியாகிடுச்சு அப்படின்னு தோணுச்சுன்னா ஹாட் வாட்டர் கொஞ்சம் எடுத்து அதுக்குள்ளே கொஞ்ச நேரம் இந்த மாதிரி போட்டு வச்சிங்க அப்படின்னா மறுபடியும் ஸ்லைம் பதத்துக்கு வந்துடும். கலர்ஸ் வேணுங்கிறத வந்து ஆட் பண்ணிவிட்டு நம்ம கலர் ஸ்லைம் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள்.